ஹாய், திஸ் இஸ் ஜெயந்தி. யூஸ்வலாக நம்ம வீட்டில் உப்மா செஞ்சு போர் அடிச்சிருக்கோம்ல, அதுக்கு ஆல்டர்னேட்டாக இன்றைக்கி ஒரு ஹெல்த்தி அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு காட்ட போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அவல் 250 கிராம், வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 2, கிரீன் கேப்சிகம் பாதி, ரெட் கேப்சிகம் பாதி, ஸ்வீட் கார்ன் 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், சோம்புத்தூள் 1/2 டீஸ்பூன், டெசிகேட்டட் கோகனட் 2 டேபிள் ஸ்பூன், பால் 1 கப், சுகர் 3/4 கப், பிஸ்தா 10, நெய் தேவையான அளவு, ஆயில் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. போகா கிச்சடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிறேன். 2 கப் அவல் எடுத்திருக்கேன். அதை இதில் வறுத்துக்கலாம். நம்ம சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகாமல் வறுத்து எடுக்கணும். அவல் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதை எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக வச்சுக்கலாம். அதே ஸ்டவ்லேயே நான் கொஞ்சம் தண்ணியை கொதிக்க விடுறேன். இப்போ எடுத்து வச்ச அவல் இப்போ ஆறிடுச்சு. அதை நம்ம மிக்சியில் போட்டு ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவளை நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணியும் கொதிச்சிடுச்சு. அதை எடுத்து நான் பக்கத்தில் வச்சுக்கிறேன். இப்போ அதிலே ஒரு பேனை போட்டுக்கிறேன். பேன் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ அதில் ஒரு 2-2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நான் ஒரு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரும்போது நான் ஒரு 2 பச்சை மிளகாவை நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கிப்போம். இதையும் நம்ம நல்லா சாட்டே பண்ணிக்கிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் புதினா எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு நம்ம அதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ இதில் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாதி க்ரீன் கேப்சிகம் பாதி ரெட் கேப்சிகமை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்புத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு நம்ம நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பொடிச்சு வச்சுருக்கிற அந்த போகாவை எடுத்து இதில் நான் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நல்லா ரவை பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம பொடிச்சு வச்சுக்கணும். இப்போ இதை 1 கப் அளவுக்கு எடுத்து இதில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். போக ஒரு அளவுக்கு ஃப்ரை ஆனதும் நம்ம இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நம்ம கொதிக்க வச்சோம்ல, அந்த தண்ணியை எடுத்து நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். எதுக்கு நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றுறோன்னா வெஜிடபிள்ஸ்லாம் அப்போ தான் க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம எந்த கப்பில் போக அளக்குறோமோ அதே கப்லேயே நீங்கள் தண்ணியும் அளந்து ஊற்றிக்கிங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா ஹாட்டாக சர்வ் பண்ணிடலாம். இது ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். அதே மாதிரி நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸு உங்களுடைய சாய்ஸ், நீங்கள் கேரட்டு, பீன்ஸு எது வேணாலும் போட்டுக்கலாம். நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்வீட் போகா பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் நான் கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். நெய் வந்து மெல்ட் ஆகட்டும். இப்போ பாதாமையும் பிஸ்தாவையும் நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நட்ஸ் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பாதாம் பிஸ்தாவும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் முந்திரி இல்லைன்னா வேர்க்கடலை கூட போட்டுக்கலாம். இப்போ இதே பேன்லேயே பொடிச்சு வச்சுருக்க அந்த அவலை எடுத்து 1 கப் அளவுக்கு போட்டு நான் நல்லா வறுத்துக்கிறேன். இதை மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க போகாவை. இப்போ நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெசிகேட்டட் கோக்னட் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுக்கிறேன். டெசிகேட்டட் கோக்னட் இல்லைன்னா பரவாயில்ல, ஃப்ரெஷ் கோக்னட், இந்த நார்மல் தேங்காவை திருவி நம்ம வந்து வெறும் தவாவில் வறுத்து எடுத்து போட்டுக்கிட்டாலே போதும். இப்போ இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு இதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு நான் பால் ஊற்றிக்கிறேன். 1 கப் அளவுக்கு தண்ணி. இது வந்து 1:2 தான். கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு சுகர் போட்டுக்கிறேன். 1 சிட்டிகை அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். போட்டு இந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா சுகரோடு சேர்ந்து நல்லா வந்திருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் க்ரீன் கலர் ஃபுட் கலர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக பிஸ்தா க்ரீன் கலராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஃப்ரை பண்ணி வச்ச நம்ம பிஸ்தாவையும் பாதாமையும் போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். போகா கிச்சடியும் போகா ஷீராவும் நல்லா இருந்ததா? அவளுக்கு தான் போகான்னு சொல்லுவாங்க. ரவைக்கு இது ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவ். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியும் கூட. நம்ம எப்போதும் ரவையை வச்சு கேசரி இந்த கிச்சடியெல்லாம் பண்ணுவோம். ஒரு சேஞ்சுக்கு நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, see you, bye bye.